ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூமோட ப்ளம்பிங் ஒர்க் பற்றி பார்க்க போனால் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹெல்த் செட்டு, ரெண்டாவது அந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வாட்டர் டேங்க்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது சிபிசி பைப் வந்து ஹீட் வாட்ரு, அது வந்து சோலார்லேருந்து வருது. இது வந்து நார்மல் வாட்ரு. அடுத்த பாயிண்ட்டு பக்கத்தில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாஷ் பேஷனுடைய பாயிண்ட்டு. அவ்வளோதாங்க. இதில் வந்து ஷவர் இல்லை, எக்ஸ்டர்னலாக வாட்டர் ஹீட்டரும் கிடையாது. இது சோலார் ஹீட்ரு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டு வருது. அதுக்கு அந்த பாயிண்ட் வச்சுருக்கோம். இதுக்குள்ள ஹெல்த் செட்.